நல்லா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அழகான ஒரு பிரிஞ்சால் தொக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம் வாங்க. எண்ணெய், ஆனியன்ஸ், டொமேட்டோ, பிரிஞ்சால், கருவேப்பிலை அண்ட் கடுகு. வாங்க ஃபர்ஸ்ட் ரெசிபிக்குள்ளே போகலாம். பேன் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேன் ஆன் பண்ணிட்டு பிறகு ஓகே இன்னைக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். நம்ம கறிக்கு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில். ஓகே கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு ஓகே கடுகு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆனியன்ஸ் போட்டுக்கலாம். வாங்க போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஓகே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வரணும். இதில் லைட்டாக சால்ட் விட்டுக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வந்து வேகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். ஓகே இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து டொமேட்டோஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் டொமேட்டோ தான் நான் இப்போ போட போகிறேன். ஓகே அது போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா அது வந்து மக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் ஒரு அதனால் மக்கிட்ட பிறகு நான் வந்து இப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். ஓகே இப்போ நல்லா அது ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே கத்திரிக்காய் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே இப்போ மூடி வச்சு பார்க்கலாம். நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், சாரி காய்ஸ் 1/4 ஸ்பூன், 3 ஸ்பூன் மிளகாய் பொடி, ஓகே கல்லுப்பு. ஓகே நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதை மிக்ஸ் பண்ணி ஓகே 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு எடுக்கலாம். நம்ம வந்து 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கறி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம